ஸோ ஹலோ டாய்ஸ் வெல்கம் பேக் டு சேனல். இன்னும் நம்ம சேனலில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்த்து போகிறோம். அதாவது லூட்டி கிராஃப்ட் தான் பார்த்து போகிறோம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே நான் இதெல்லாம் பில்டிங் கட்டிட்டேன். ஸோ எடுத்து நான் இவ்வளோ பெருசாக வச்சுருக்கிறேன்னா இது ஒரு நரகம் செல்லும் ஒரு வழி. ஸோ போய் பார்த்துருவோம். ஸோ இந்த எபிசோட் 1 கூட. ஸோ ஃபஸ்ட்டு நான் கட்டி வச்சுருக்கிறத மட்டும் 2 ராட்டும் காமிச்சிட்றேன். ஸோ நாளையிலிருந்து எபிசோடாக நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா இதுதான் என்னோடய சுதர்சன் ஃபார்ம், இன்னும் வளரல. ஸோ இதுதான் என்னோடய வீடு. இதோட ஸ்டார்ட் பண்ணுற இடம். இதுதான் என்னோடய பெட் அண்ட் என்னோடய செஸ்ட். இது வந்து சமையலுக்கான இடம். ஸோ அண்ட் என்னோட அனிமல்ஸ், மாடு இருக்குது, கோழி இருக்குது, பன்னி இருக்குது. ஸோ அப்போ இந்த சைட் பார்த்தோம்னா நம்மளோட ஃபார்ம் இருக்குது, அதாவது என்னோடய ஃபார்ம். ஸோ பார்த்துட்டிங்கன்னா வீட்டும் கேரட்டும் இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல் ஆகுது. இது வேணும், 2 பேர் வச்சுட்டோங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா என்னோடய மைனை பார்த்து தான். ஸோ என்னோடய மைன் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதுதான் என்னோடய மைனோட என்ட்ரி. அண்ட் உள்ளே போனோம்னா மைன். ஸோ மைன் வந்து இந்த ஒரு இது இருக்குது. அப்புறம் இதுவும் பிளாட்டான வழி தான். ஸோ இதுதான் இந்த மைன் அடியில் போகும் வழி. ஸோ உள்ளே போய்க்கலாம். இது வந்து ஒரு எம்டி அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ். இது வந்து ஒரு ஸ்பேனரு, ஜாம்பி ஸ்பேனர் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஒரு சின்ன ஸ்பேஸ். இது வந்து கொஞ்சம் அடியில் போகும். ஸோ அவ்வளவுதான். ஸோ இன்னும் நான் தாட்ட வேண்டிய இடங்கள் இருக்குது. ஸோ வாங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்க. எவ்வளோ நேரம் ஆகுது? ஸோ வந்தாச்சு. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இதுதான் கிராமம். கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, அது கொஞ்சம் நல்லது. ஸோ இதுதான் சென்டர் பாயிண்ட். தினர் இருக்கிறது தான் அந்த ராஜா இருக்கிறாரு. ஸோ இது ஒரு தடை, இது ராஜாவோட கோட்டை. ஸோ பார்த்துட்டிங்கன்னா சுதர்சன் மேலே இருக்கிறது மட்டும் அறுவடை பண்ணிடுவோம். ஏன்னா கீழே இருக்கிறதெல்லாம் அறுவடை பண்ணால் வளராது. இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் அறுவடை பண்ண வேணாம், மேலே இருக்கிறது மட்டும். ஸோ இந்த சுதர்சனை வச்சு சுதர் எடுக்கலாம் அண்ட் பேப்பர்ஸ் எடுக்கலாம். அந்த பேப்பரை வச்சு புக் செய்யலாம். ஸோ அவ்வளவுதான். ஸோ அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக சந்தித்துறேன். ஸோ சும்மா 2 ராட்டம் தான் போட்டிருந்தேன். எபிசோடில் சந்தித்து மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நரேன்.